வாழைப்பழம் போல் வாழைப்பழ தோலுக்கும் பல குணங்கள் உள்ளன, அதனால் பல பயன்களும் உள்ளன. நாங்கள் சொல்ல போகும் பயன்களை கேட்டால் அடுத்த முறை வாழைப்பழ தோலை குப்பையில் தூக்கி எறிய யோசிப்பீர்கள். வாழைப்பழ தோலை கொண்டு பற்களை தேய்த்தால் பற்கள் வெள்ளையாகும். ஏனென்றால் வாழைப்பழ தோலில் உள்ள மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் பற்களை வெள்ளையாக்க உதவும். வாழைப்பழ தோலை 1 முதல் 2 வாரங்கள் முகத்தில் தேய்த்தால் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் மற்றும் முகப்பருக்கள் நீங்கும். கொசுக்கடி மற்றும் விஷப்பூச்சிகள் கடித்த இடத்தில் வாழைப்பழ தோலை கொண்டு தேய்க்கும் போது அரிப்பு, எரிச்சல் மற்றும் வெடிப்பு சரியாகும். வெள்ளி பாத்திரங்களை வாழைப்பழ தோலை கொண்டு சுத்தம் செய்யலாம். வாழைப்பழ தோலை சிறிது நீர் சேர்த்து பேஸ்ட் ஆகும் வரை அரைத்து வெள்ளி பாத்திரங்கள் மேல் தேய்த்தால் வெள்ளி பாத்திரங்கள் பளபளப்பாக இருக்கும். வாழைப்பழ தோலில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் இருப்பதால் செடிக்கு உரமாக பயன்படுத்தலாம். மேலும் வாழைப்பழ தோலை அரைத்து அதை செடிக்கும் ஊற்றலாம். உடம்பில் உள்ள சில தழும்புகள் மறைய அதன் மேல் வாழைப்பழ தோலை கொண்டு தேய்க்கலாம். வாழைப்பழ தோலை கொண்டு ஷூ பாலிஷ் செய்யலாம். பாலிஷ் செய்த பின் ஒரு பயன்படுத்தப்படாத வெள்ளை துணியை கொண்டு ஷூவை துடைத்தால் ஷூ பளபளப்பாக இருக்கும். வறட்சியான தேகம் கொண்டவர்கள் உடலில் ஒரு நாளைக்கு 2 முறை வாழைப்பழ தோலை கொண்டு தேய்த்தால் வறட்சி நீங்கும். இறுதியாக வாழைப்பழ தோலை நீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த நீரை அருந்தினால் மன அழுத்தம் குறையும் என ஆய்வு சொல்கிறது.